ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம மிளகு பால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். 4 டம்ளர் பால் ஆட் பண்ணிக்கோங்க. 4 டம்ளர் பால் ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கோங்க. பால் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், பால் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம தட்டி வச்சுருக்கிற மிளகை இதோட ஆட் பண்ணலாம். இது ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். இப்போ கொஞ்சமாக மஞ்சள்தூள் ஆட் பண்ணலாம். 4 ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. 1 2. இப்போ பாருங்கள், சூப்பரான மிளகுப்பால் ரெடி. இது சளி, இருமல், வயிற்று வலிக்கு ரொம்ப நல்லது. இந்த பாலை நைட்டில் செஞ்சு குடிங்க. அப்போ தான் நல்லா தூக்கம் வரும்.